ரதிய காடுப்படியில் இன்றைக்கி அக்காவுக்கு சளி பிடிச்சிருக்கு. அதனால் ஆட்டு எலும்பு சூப்பு, சளிக்கு ஏற்ற மாதிரி தொண்டெல்லாம் புண்ணாக இருக்கிறனால காரம் கம்மியாக போட்டு நம்ம ஆட்டு எலும்பு சூப்பு அக்கா எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து 1/4 கிலோ எலும்பு வாங்கியிருக்கிறேன் அக்கா. நல்லா அலசிட்டேன். இது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் போடுறதுக்கு என்னெல்லாம் பாருங்கள். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன் அக்கா, அரைக்கலை. இது ஒரு 1/2 ஸ்பூன் ஃபுல்லாக ஜீரகம், கொஞ்சோண்டு ஒரு 5 லவங்கம், கொஞ்சோண்டு பட்டை, இது கொஞ்சம் மிளகு, ஒரு 1/2 ஸ்பூன் இடித்து தான் வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் 1 2மாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 கூட எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுருணும். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த பெப்பரையும் போட்டுருவோம். இதுக்கு அக்கா தக்காளி போட மாட்டேன். தக்காளி போட்டால் வந்து சளிக்கு அவ்வளோ நல்லதில்லை. இப்போ இதில் 3 கிளாஸ் பெரிய கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடணும். இது ஏற்கனவே மட்டன் வேக வச்ச குக்கர், அதனால தான் கலர் அப்படி இருக்குது. இதை அப்படியே தூக்கி நம்ம அடுப்பில் வச்சு குக்கர் மூடுவோம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஃபுல்லாக போடுறோம். அக்கா வீட்டில் தான் அரைப்பேன் மஞ்சத்தூள், வெளியே போடி வாங்கவே மாட்டேன்ப்பா. அவ்வளோதான், குக்கர் மூடிடலாம். இப்போ குக்கரை மூடியாச்சு. ஒரு 12 விசிலாச்சும் அக்கா குக்கருக்கு வைப்பேன். நல்லா மசிஞ்சிரும் எலும்பு. நம்ம அப்படியே நல்லா அதுக்கப்புறம் நம்ம சூப் எடுக்க வேண்டியதான். இது நல்லா வச்சுருக்கேன் அக்கா, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். 12 விசில் வரட்டும். அதான் சூப் ரெடி ஆகிடுச்சு அக்கா. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். 15 விசில் விட்டுருக்கிறேன். இப்போது நம்ம சூப்பை வடிகட்டுவோம். அவ்வளோதான், சூப்பை வடிகட்டியாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்படி பசுமையாக வேகணும். நல்லா 15 விசில் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இது 2 பேருக்குள்ள அளவு சூப்பு. இந்த கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்சு இருக்கும் சால்ட்டு. அவ்வளோதான், போதும். நல்லா கலக்கி கொஞ்சம் சூடாக குடிச்சிட்டா சூப்பராக நல்லாயிரும்பா. இந்த சளி நல்லா எடுத்துரும். ஒரு 11 o'clock போல் குடிச்சிருங்க கண்டிப்பாக. அவ்வளோதான், கொஞ்சமாக இது போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். சளி ஓடியோ போயிடும். தேங்க்யூ. ரதிய காடுப்படிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.